வணக்கம். இன்று 10வது குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். விளக்கம்: இறைவனின் திருவடிகளை பற்றிக் கொண்டவர்கள் பிறவிக் கடலை எளிதில் தாண்டுவார்கள். அவரை வணங்காதவர்கள் அதில் மூழ்குவார்கள். இந்த குறளின் அர்த்தம்: இறைவனை அடைந்தவர்கள் பிறவிக் கடலை தாண்டுவார்கள். இறைவனை மறந்தவர்கள் அதில் சிக்கிவிடுவார்கள். எளிய முறையில் விளக்கம்: இறைவனோட பாதத்தை பிடிச்சுக்கிட்டா இந்த பிறவி கடலை எளிதா தாண்ட முடியும். இன்னையோடு கடவுள் வாழ்த்து சாப்டர் முடிந்தது. நாளைக்கு வான் சிறப்பு சாப்டர் ஆரம்பிக்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.